can straight away go and give the message. Thank you. Modular Stella Man, Swamaraman Andri, for having me over here. And unfortunately, I full faith in English to interact with the students more. But in media friends, Kurumban Andri for coming here and covering it. Yena idu oru romba nalla cause. And with my UNICEF team, we are trying to end violence, end child marriage. The few things I think yenna porthu varaikku ellarum oru chinna difference, be the voice for children, adu irundale podum. Step one to a bigger purpose, to a bigger journey. So romba nandri, thank you for coming here and covering this, and I hope we do some great work together with UNICEF. And today's main topic is end violence. Nam ellaru enna panna mudiyumo let us, and I think the media is the most important actually. Ena neenga illadana we can't really do anything. We need people to put it out there. So thank you all. Doling out a speech, it's always more fun interacting. And for me, any sort of success comes with teamwork. I can't do it alone. Yes, I can use my celebrity status to put my voice out there, but I think for me, everything, it starts with the youth. Anything that needs to, a change needs to be seen, it starts with the youth. And so we look forward to, as a step one, interacting with them, seeing what they have in mind. And sometimes I feel they can go out there and make a difference, which perhaps sometimes we can't because of busy schedules and stuff. So that is our plan for now, to say, talk it out and work on causes, you know, child marriage, end violence, small little things, even say discussing it with a peer, discussing it with your community, initiating social awareness programs, creating awareness basically. இல்லை இருக்கு கண்டிப்பா. இப்போ பாக்குறதுக்கும் அப்போ பாக்குறதுக்கும் ஒரு மெகப்பெரிய சேஞ்ச் இருக்கு. அதான் 30 இயர்ஸ்ல அந்த கன்வென்ஷன் ஆஃப் ரைட்ஸ் ஆஃப் சைல்டு அடாப்ட் பண்ணாங்க. ஸோ அது இந்த லாஸ்ட் 30 இயர்ஸ் டெஃபினெட்லி நிறைய சேஞ்சஸ் இருக்கு, ஆனால் அது போராதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நடந்துட்டுருக்கு, தேர் ஆர் சேஞ்சஸ். ஆனால் ஐ ஃபீல் லாட்ஸ் ஆஃப் திங்ஸ் ஆர் ஆல்சோ மேக்னிஃபைட் தீஸ் டேஸ். ஏன்னா சோஷியல் மீடியாவில் டெய்லி நியூஸ் பேப்பர் படித்தாலே இட்ஸ் வெரி வெரி டிஸ்ஹார்ட்னிங். ஸோ வி ஆர் ட்ரைங், அண்ட் ஐ பிலீவ் வீ கேன் ஸ்டாப் இட். இட்ஸ் ஆல் அபவுட் அவேர்னஸ் அண்ட் எஜுகேஷன். ஐ திங்க் அவேர்னஸ் கொண்டு வரணும். அண்ட் இப்போது கம்பேர் பண்ணி பார்த்தா அந்த லாஸ்ட் 30 இயர்ஸ் நிறைய பசங்க ஸ்கூலுக்கு போகிறது, லாட்ஸ் ஆஃப் பீப்புள். அண்ட் முன்னாடிலாம் கேர்ள்ஸ் சில்ட்ரன்லாம் அனுப்ப மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ அது நிறைய மாறுறது இப்போது. நிறைய பேர் அண்ட் டாக்கிங் அபவுட் ரியாலிட்டி பார்த்தாலே லாட்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ் சில்ட்ரன் ஆர் கோயிங் டு ஸ்கூல். ஸ்கூலில் சானிடேஷன் அண்ட் ஹைஜீனுக்கு ரொம்ப மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. பட் ஆனாலும் போரில், இஃப் யூ இட்ஸ் நாட் 0%, நல்ல அண்ட் வாய்ட்னு சொல்ல முடியாது. வி ஸ்டில் ஹாவ் அ லாங் வே டு கோ. அண்ட் தட்ஸ் வென் ஐ திங்க் பீப்புள் லைக் அஸ், நம்ம எல்லாரும் ஒரு ஒரு வாய்ஸாக வந்து சப்போர்ட் பண்ணால் அது கண்டிப்பாக முடியும். என்ன எடுத்தாலும் அதில் ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அது என்ன எடுத்தாலும், ஸோ நம்ம அந்த ப்ளஸ்ஸை பார்த்துட்டு வி ஷுட் யூஸ் இட் ஃபார் அவர் பெனிஃபிட். ஸோ எனக்கு சோஷியல் மீடியா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்னால் இந்த மாதிரி ஒரு காசஸில், இன்ஸ்டெட் ஆஃப் முன்னாடிலாம் சோஷியல் மீடியா எல்லாத்துக்கும் நான் இண்டிவிஜுவலாக பேசணும் எல்லாருக்கிட்டும், உங்களுக்கு தெரியும் இல்லை. இப்போது நான் ஒன்ஸ் ஒரு புட் அவுட் பண்ணால் எவ்ரி ஒன் ஹியர்ஸ் இட். ஸோ ஐ திங்க் வி ஷுட் யூஸ் இட் ஃபார் அவர் பெனிஃபிட், டெஃபினெட்லி. எஸ், 2 இயர்ஸ். எஸ் எஸ். I think small little things. Nama last year on the hygiene sanitation ku we did a lot of things. We did field work for it. Yeah. That has really improved. In the cellar nama on the village poi adu pathilam pesinom. Ipo paatha, if you compare it, nariya villages la they are building toilets. They are not using open air toilets, they are building toilets. Sanitation ku definitely there's a pump, about a 30% increase in sanitation and hygiene. So I feel seri indha varshamo, if we, you have to follow a cause. Seri adu 1 year pannita abbiye vittidu mudiyadhu, you can't leave it, you have to keep doing it. I feel there will be another 30%, you know, pump up on it, and then another 30%, and eventually we'll eradicate it. அதான் இப்போ சொன்னேன், லாஸ்ட் இயர் கூட அந்த கிராமத்துக்கு போய் அந்த சானிடேஷன் பற்றி பேசினோம். அதுவும் ஒரு ஸ்பீச் மாதிரி பேசல, வி டிட் அ லாட் ஆஃப் இன்ட்ராக்ஷன். அண்ட் உங்களுக்கு சொல்ல போனால் அங்கே தேர் ஆர் த விமன் எம்பவர்மெண்ட் பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலி நானே எதிர்பார்க்கல, சரி சிட்டிஸில் மட்டும் கேர்ள்ஸ் நிறைய பேசுவாங்க அந்த மாதிரி மாடர்னாக இருப்பாங்க, இல்லவே இல்லை. அவங்களோட மைண்ட் செட் ரொம்ப மாடர்னாக இருக்குது, ரொம்ப ஃபார்வர்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி விமனுக்கு நம்ம நிறைய இன்ட்ராக்ட் பண்ணோம், அண்ட் தே ஹாவ் அ விஷன்.
So I just feel, let's support their vision. It's a very small thing, be their voice. அது ஒரு சோஷியல் அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி, இட்ஸ் அன் இனிஷியேட்டிவ். ஸோ எனி இனிஷியேட்டிவ் இஸ் அ குட் இனிஷியேட்டிவ். கரெக்ட், டெஃபினெட்லி. ஆமாம், நான் இந்த அஜித் சார் படம் பார்க்கல, பட் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம் பிகாஸ் ஹீஸ் அ சூப்பர் ஸ்டார். அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறதுல இட்ஸ் ஓப்பன்ட் ஆல் ஆர் ஐஸ். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். அந்த படம் ரொம்ப நல்லா போடுது. நான் இப்போ தான் ஊருக்கு வந்தேன், கண்டிப்பாக பார்க்க போகிறேன். எல்லாருக்கும் தெரியும் எனக்கு அஜித்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம் ஃபார் சப்போர்ட்டிங் அ காஸ் லைக் திஸ். நீங்க சிம்பிள் தமிழ்ல பேசுங்க, எனக்கு இந்த தமிழ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு. டிக்டாக், டிக்டாக் ஆப், ரைட். ஆமா, அதே தான். சி, எல்லா எல்லாத்துக்கும் ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு நெகட்டிவ் இருக்குது. அது என்ன, நம்ம நாளைக்கு நான் இங்கே உட்கார்ந்து பேசுறது கூட நிறைய பேர் நெகட்டிவாக அது நிறைய சொல்லுறதுக்கு இருக்காங்க. வி ஷுட் ஜஸ்ட் லுக் அட் த பாசிட்டிவ்ஸ், அவ்வளோதான். ஒரு சேஞ்சுக்கு தான் வே லுக்கிங் ஃபார்வர்ட். எவ்ரி திங் ஓவர் நைட் சேஞ்ச் வரவே முடியாது, அது ரொம்பவே கஷ்டம். இஃப் யூ ஏமிங் ஃபார் தட், நடக்காது. இட்ஸ் லைக் ஏமிங் ஃபார் அ ஃபேண்டசின்னு நான் சொல்லுவேன். இட்ஸ் அபவுட் த லிட்டில் திங்ஸ், த டெய்லி சேஞ்சஸ் வி மேக். பொலிட்டிக்கல் அவேர்னஸ் கண்டிப்பாக தேவைப்படும், பிகாஸ் இட்ஸ் த யூத் ஆஃப் டுடே ஹூ ஆர் த பொலிட்டிஷியன்ஸ் ஆஃப் டுமாரோ. And in the voting, ரொம்பவே முக்கியம். I can only stress on that. Politics பற்றி பேசுவேன்னா, but as a citizen, we have to go and vote. Because நம்ம யாருக்கு vote போடுறோமோ, they are the leaders of tomorrow. So that's, நான் சொன்ன மாதிரி, that little bit we can do. போய் vote பண்ணுங்க. உங்களுக்கு who you believe in, who you follow, போய் vote பண்ணுங்க. மேடம், இந்த வருஷம் தமிழ் சினிமா தேசிய விருது கிடைக்கலன்னு சொல்லி கிடைக்கப்பட்டதாக இருக்கிறதுக்கு You have to believe in it. Sorry, okay, அடுத்த ஸ்டெப் என்ன பாலிடிக்ஸ் அப்படி சொல்ல முடியாது, பட் ஐ ஹேவ் நோ இன்டென்ஷன்ஸ் ரைட் நவ். அது நம்ம லீகல் சிஸ்டம் ஸ்ட்ரிக்டர் ஆகணும். அது அப்படி பண்ணாதான், லைக் ஹவு இந்த யூஏஇல பண்ணுறாங்களே இமீடியட் பனிஷ்மெண்ட், அந்த மாதிரி ஐ ஜென்யூன்லி பிலீவ் இந்த இந்தியன் த லீகல் சிஸ்டம் ஹேஸ் டு பி ஸ்ட்ரிக்டர். அப்போ தான் இந்த கிரைம்ஸ் கூட கம்மியாகும். I think they are very supportive. Anna, ipo or nadigar sangam ku poi or prachna irna, they are very supportive. At least enna porthu varaikum, if there has always been an issue, avanga epovume avanga similar, but we are speaking about it, women empowerment. Ipo they are very careful.
they don't abuse the whole thing of women anymore because people are speaking about it. And yes, adhu even Kerala ipo dhaan last year dhaan vandhadu. It was a slow and steady process and I think we're also getting there. Madam, எப்போ உங்களுக்கு கல்யாணம்? அது நெக்ஸ்ட் ப்ரெஸ் மீட்ல நான் ஆன்சர் பண்றேன்.